ஹாய், நான் தான் கௌஷிக் பேசுகிறேன். ஹாய், நான் தான் கௌஷிக் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த வீடியோவில் வந்து அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த ஹேவல்ஸ் ஹேர் ட்ரையர் தான் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஹேவல்ஸ் ஹேர் ட்ரையர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து 1000 rupees, அதாவது கரெக்டாக வந்து சொல்லணும்னா வந்து 999 rupees ஆச்சு. இப்போ நம்ம வந்து இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். புக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மேனுவலில் வந்து இதில் வந்து கூல் ஷாட் பாட்டில், அதுக்கப்புறமா நாசில் இருக்குமாம்மா, அதுக்கப்புறமா ரிமூவல் டஸ்ட்டு ஃபில்டர் இருக்குமா, அப்புறமா வந்து பவர் சுவிட்சு, ஆஃபு, வார்மு, ஹாட்டு, ஃபோல்டபிள் ஹேண்டில், அதுக்கப்புறமா ஹேங்கப் ஹூக்கு, அதுக்கப்புறமா வந்து ஒரு கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து அதெல்லாம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்க்கலாம். இப்போ இந்த மேனுவல் எடுத்துக்க நான் சைடில் வச்சுக்கிறேன். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேண்டில் இருக்குல்ல, ஸோ இந்த ஹேண்டில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஹேர் ட்ரையர். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ளூ கலரில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இது இங்கே தெரியுதா? ஸோ இது வந்து ஆஃபில் இருக்கும். இது வந்து போட்டிங்கன்னா வந்து வார்மாக இருக்கும். வார்ம் கூட மீடியமாக வந்து இது வந்து காற்று போகிறோம். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹாட்னால் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும். காற்று வந்து இது கொஞ்சம் ஹையாக அடிக்கும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து காற்று வந்து கொஞ்சம் மீடியமாக வேணும், சில்லுன்னு வேணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு பட்டன் தெரியுது பாருங்கள். இந்த பட்டன் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து ஹேர் ட்ரையர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் ஃபோர்ஸாக வேணும் அப்படின்னா ஹாட்டில் வச்சுட்டு நீங்கள் இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சில்லுன்னு தான் காற்று வரும், கொஞ்சம் வேகமாக காற்று வரும். இந்த ஹாட்டில் வச்சு பண்ணிக்கிட்டிங்கன்னா 2 தான் வந்து இதில் வந்து மேக்ஸிமம். ஸோ நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து டஸ்ட்டு ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இது வந்து எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து முடியில் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் தேய்க்கும் போது வந்து முடியில் வந்து படாமல் இருக்கிறதுக்கு தான் இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம வந்து இதனோட டெஸ்டிங் வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை வந்து வார்மில் வைக்க போகிறேன். வார்மில் வச்சு எந்த மாதிரி காற்று அடிக்குதுன்னு பாருங்கள். ஸோ வார்மு இது வந்து கொஞ்சம் காற்று வந்து இவ்வளோ தான் அடிக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து இதுலேயே வந்து கொஞ்சம் சில்லுன்னு வேணும்னா நம்ம வந்து இந்த இடத்துல பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த வார்ம் வந்து கொஞ்சம் கம்மியாகிட்டு நம்மளுக்கு வந்து சில்லுன்னு வரும். ஸோ அதேமாதிரி நம்ம வந்து ஹாட்டில் வச்சோன்னா ஹாட்டாக வரும். ஸோ அதேமாதிரி நம்ம வந்து இந்த கூல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டோன்னா காற்று வந்து கொஞ்சம் வேகமாக வரும், அதுவும் வந்து சில்லுன்னு வரும் பாருங்கள். ஸோ இந்த ஹேர் ட்ரையர் வந்து பார்த்திங்கன்னா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த கலரும் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த ஹேர் ட்ரையர் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் இந்த ப்ராடக்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட்டோட அமேசான் லிங்க் நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அவள் தான் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய்.